புத்தகம் 4 பிறப்பு மற்றும் தேடலின் புத்தகம். காண்டோ 1 சுடரின் பிறப்பு மற்றும் குழந்தை பருவம் பக்கம் 349. ஒரு ஒளியைச் சுற்றியுள்ள ஆசைச் சுழற்சிகளின் மேனாடு. அவள் தொடத் துணியக்கூடாது. தொலைதூர அறியப்படாத இலக்கை நோக்கி விரைகிறது. பூமி சூரியனின் முடிவற்ற பயணத்தைத் தொடர்ந்தது. வெறுமையின் ஊசலாட்டத்தில் அரை விழித்திருக்கும் மனம். மனச்சாட்சியின் மார்பில் வாழ்க்கையை கனவு கண்டது. சிந்தனை மற்றும் செயல்களின் இந்த வரையறுக்கப்பட்ட உலகத்தைத் தாங்கியது. எல்லையற்ற அசைவற்ற டிரான்ஸை கடந்து ஒரு பரந்த மாறாத அமைதி அவள் ஓடியது. ஒரு இரத்தின சக்கரத்தில் வேகத்தின் கைதி. அவள் விண்வெளியில் உள்ள மாய இதயத்துடன் தொடர்பு கொண்டாள். நட்சத்திரங்களின் தெளிவற்ற அமைதியின் மத்தியில் அவள் ஏதோ ஒரு வெளிப்படுத்தப்படாத நிகழ்வை நோக்கி நகர்ந்தாள். அவளுடைய தாளம் காலத்தின் நீண்ட சுழற்சியை அளந்தது. ஊதா நிற விளிம்பைச் சுற்றி இடைவிடாத இயக்கத்தில் வண்ணக் குச்சிகளைப் போல நாளுக்கு நாள் வேகமாகச் சென்றது. காற்றின் மாறும் வண்ணங்களின் கவர்ச்சியின் மூலம் பருவங்கள் இணைக்கப்பட்ட குறிப்பிடத்தக்க நடனத்தை வரைந்தன. மாறிவரும் ஆண்டின் சின்னமான காட்சி. மண்ணின் எரியும் சோர்வு முழுவதும். கோடைக்காலம் வன்முறையான நண்பகல்களின் ஆடம்பரத்துடன் வேகமெடுத்து அவரது வெப்பமான ஒளியின் கொடுங்கோன்மையை முத்திரையிட்டது. ஒரு பெரிய எரிந்த வானத்தின் நீல முத்திரை. அடுத்து அதன் உமிழும் மயக்கம் அல்லது உறைந்த முடிச்சு வழியாக மழை அலை வெடித்து வெப்பத்தின் கிழிந்த இறக்கைகள் மீது பாய்கிறது. மின்னல்களால் திடுக்கிட்டது காற்றின் அமைதியற்ற தூக்கம். உயிர் கொடுக்கும் நீரோடைகளால் சூழப்பட்ட மண். சுடர் மற்றும் ஒலி மற்றும் புயல் இறக்கைகள் கொண்ட இருளால் மேகமூட்டப்பட்டது. சொர்க்கத்தின் மங்கலான தூக்கத்தின் நட்சத்திரக் காவலர் கதவுகள். அல்லது அவளுடைய காதலனின் தங்கக் கண்ணிலிருந்து நிரம்பிய மேக முக்காடுகளால் மூடப்பட்ட பூமியின் பழுப்பு நிறமுகம். புத்தகம் 4 பிறப்பு மற்றும் தேடலின் புத்தகம். காண்டோ 1 சுடரின் பிறப்பு மற்றும் குழந்தை பருவம் பக்கம் 350. புரட்சியின் படைகள் காலக்களத்தை கடந்தன. மேகங்களின் முடிவில்லா அணிவகுப்பு உலகை முற்றுகையிட்டது. புயல்களின் உச்சரிப்புகள் வானத்தை உரிமை கொண்டாடின. இடி முழக்கங்கள் போரிடும் கடவுள்களை அறிவித்தன. அமைதியற்ற அண்டை கடல்களிலிருந்து ஒரு பயணி. அடர்த்தியான மேனியுடன் கூடிய பருவமழை பூமியின் மணிநேரங்களில் சவாரி செய்தது. அடர்த்தியான இப்போது தூதர் ஈட்டிகள். மிகப்பெரிய மின்னல்கள் அடிவானத்தின் விளிம்பை பிளந்தன. போட்டியிடும் முகாம்களிலிருந்து வீசப்பட்டன. செங்குத்தான மற்றும் வெற்று மற்றும் குருட்டுத்தனமான சொர்க்கத்தின் விளிம்புகளை மணந்தன. ஒரு எழுச்சி மற்றும் சீற்றம் மற்றும் பெரிய மழையின் தொடக்கம். நீண்ட நேரான பனிப்பொழிவு. இறக்கைகள் கொண்ட புயலாட்டத்தின் கூச்சல்கள். காற்று முகங்களின் கூட்டங்கள். காற்றுகால்களின் பாய்ச்சல். பாதிக்கப்பட்ட சமவெளிகளில் விரைந்து சென்றது. சொர்க்கத்தின் நீர் பின்தொடர்ந்து மூழ்கிய நிலத்தின் வழியாகச் சென்றது. பின்னர் எல்லாம் ஒரு வேகமான நடை, ஒரு சத்தமிடும் பந்தயம். அல்லது எல்லாம் புயலின் கூச்சலும் தண்ணீரின் வீழ்ச்சியும். பகலின் சாம்பல் நிற தரையில் ஒரு மங்கலான இடம் தொய்வடைந்தது. அதன் சேறு நிறைந்த பரந்த நீளம் காலையுடன் மாலையுடன் இணைந்தது. சேறு மற்றும் மழையில் புரண்டு அது கருப்பு இருட்டை அடைந்தது. பகலில் அதன் மந்தமான உடையாக அரை இருள் அணிந்திருந்தது. விடியலின் கரைபடிந்த கண்ணாடியை பார்த்த ஒளி. அரை ஒளி இரவின் இரட்டையர் போல அதன் சொந்த முகத்தை அங்கே சந்தித்தது. மழை மற்றும் சொட்டு மற்றும் கசியும் மூடுபனி அனைத்தையும் அசைத்து வறண்ட மண்ணை சேற்றாகவும் மணம் வீசும் சேற்றாகவும் மாற்றியது. பூமி ஒரு சேற்று நிலமாக இருந்தது. சொர்க்கம் ஒரு இருண்ட தொகுதி. நனைந்த வாரங்களில் நிலவரை சூரியனை யாரும் பார்க்கவில்லை. எந்த கொந்தளிப்பும் காற்றின் இருண்ட ஓய்வை தொந்தரவு செய்த போதும். அல்லது அழுகும் மேகங்கள் வழியாக ஒரு மங்கலான கதிர் மின்னியது. திரும்பும் கண்ணீரால் மறைக்கப்பட்ட ஒரு சோகமான புன்னகை ஒளிரும்போது வாக்குறுதியளிக்கப்பட்ட அனைத்து பிரகாசமும் உடனடியாக தோல்வியடைந்தது. அல்லது விரைவில் கண்டனம் செய்யப்பட்டது. ஒரு குறுகிய கால நம்பிக்கையைப் போல இறந்தது.
பின்னர் ஒரு கடைசி பெரிய வெள்ளம் இறந்த சேற்றை அடித்து ஒரு தனியும் முணுமுணுப்பு அனைத்தையும் அமைதியாக விட்டுச் சென்றது. அல்லது மூழ்கும் வெள்ளத்தின் சேற்று ஊர்ந்து செல்வது. அல்லது மரங்களின் ஒரு கிசுகிசுப்பு மற்றும் பச்சை தாக்குதல் மட்டுமே.